எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் டு ரிலாக்ஸ் மீடியா. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாட்ஸ்அப் மூலமாக சென்னை மெட்ரோ ரயில் டிக்கெட்டு எப்படி புக் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் டிக்கெட் எப்படி புக் பண்ணலாம் அப்படிங்கிறது நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாட்ஸ்அப் மூலமாக மெட்ரோ ரயில் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு சிஎம்ஆர்எல் அப்படிங்கிற மெட்ரோ ரயில் அப்ளிகேஷன் தேவை. அந்த அப்ளிகேஷன் வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. அதை வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறனால அந்த அப்ளிகேஷன் மூலமாக டிக்கெட் எப்படி புக் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு லைவாக காட்டுறேன், பாருங்கள். இப்போ வந்து நான் சிஎம்ஆர்எல் ரயில்வே அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணுறேன். அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனதும் கீழே வந்து ட்ராவல் பிளானர், நியர்பை ஸ்டேஷன், கியூஆர் டிக்கெட், வாட்ஸ்அப் டிக்கெட் அப்படிங்கிற ஆப்ஷன்லாம் வரும். அதில் வந்து வாட்ஸ்அப் டிக்கெட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் டிக்கெட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணதுமே நம்ம வாட்ஸ்அப் மூலமாக சிஎம்ஆர்எலுக்கு வந்து மெசேஜ் அனுப்புகிற மாதிரி ஒரு வாட்ஸ்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் வந்து ஏற்கனவே ஆல்ரெடி ஹாய் அப்படின்னு போட்டு டைப் பண்ணி மெசேஜ் சென்ட் பண்ணுற மாதிரி ரெடியாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த மெசேஜை சென்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சென்ட் பண்ணதும் சிஎம்ஆர்எல்லேருந்து மெசேஜ் வரும். புக் யுவர் டிக்கெட், நியர்பை ஸ்டேஷன், மோர் ஆப்ஷன் அப்படிங்கிற ஒரு 3 ஆப்ஷனோட ஒரு மெசேஜ் வரும். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புக் யுவர் டிக்கெட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணலாம். இது வந்து இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் வேணும்னாலும் அவைலபிளாக தான் இருக்குது. அதுக்கு வந்து மோர் ஆப்ஷனில் சென்ட் பண்ணிங்கன்னா லாங்குவேஜ் செலெக்ஷன் ஒரு இது வரும். அதை செலக்ட் பண்ணி நீங்கள் தமிழ்லையும் புக் பண்ணிக்கிடலாம். நான் அது எப்படின்னு காட்டுறேன். மோர் ஆப்ஷன் கிளிக் பண்ணதும் எக்ஸ்ப்ளோர் மோர் அப்படின்னு ஒரு மெசேஜ் வருது. அதை செலக்ட் பண்ணுங்கள். அதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா சேஞ்ச் லாங்குவேஜ் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிவிட்டு சென்ட் பண்ணிங்க அப்படின்னா லாங்குவேஜ் ஆப்ஷன் வரும். தமிழில் வேணுமா இங்கிலீஷில் வேணுமா அப்படின்ட்டு. இதில் வந்து நீங்கள் எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இங்கிலீஷில் புக் பண்ணுறேன். திரும்ப அதே மெசேஜ் வருது, புக் யுவர் டிக்கெட், நியர்பை ஸ்டேஷன், மோர் ஆப்ஷன் அப்படின்ட்டு. இதில் வந்து நம்ம புக் யுவர் டிக்கெட் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து சூஸ் த ஸ்டேஷன் அப்படின்னு கேட்குது. நம்ம எந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பயணிக்க இருக்கிறோமோ அந்த ரயில்வே ஸ்டேஷனை செலக்ட் பண்ணணும். அதுக்கு வந்து சூஸ் த ஸ்டேஷன் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து ஆர்ஜின் ஸ்டேஷன் செலக்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஆப்ஷன் வரும். இப்போ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஏஜிடிஎம்எஸ், அண்ணா நகர் ஈஸ்ட் அப்படின்ட்டு நிறைய மெட்ரோ ஸ்டேஷன் பேர் வருது. நிறைய ஸ்டேஷன் இருக்கிறனால ஷார்ட்டாக கொடுத்துக்கிறாங்க. நீங்கள் செல்லில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனோட நேம் வந்து இதில் இல்லை அப்படின்னா கீழே வந்து மோர் ஸ்டேஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை செலக்ட் பண்ணி சென்ட் பண்ணிங்கன்னா திரும்ப இன்னும் இதில் இல்லாத பேர்லாம் வரும். அதன் மூலமாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ சென்னை ஏர்போர்ட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி சென்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ரயில்வே ஸ்டேஷன் செல்லில் இருக்கிறோமோ அதை கேட்குது. டெஸ்டினேஷன் ஸ்டேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா ஆலந்தூர் அப்படின்னு நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணி சென்ட் பண்ணுறேன். இப்போ வந்து எத்தனை பேர் பயணம் செய்யிருக்கிறீங்க, ஒரு டிக்கெட் வேணுமா 2 டிக்கெட் வேணுமா அப்படின்னு கேட்குது. நான் வந்து ஒரு டிக்கெட்னு சென்ட் பண்ணுறேன். இப்போ வந்து ப்ரொசீட் டு பே, டிக்கெட்டுக்கான பணம் வந்து செலுத்த சொல்லி கேட்குது. நம்ம வந்து ப்ரொசீட் டு பே போடுவோம், செலக்ட் பண்ணுவோம். இப்போ வந்து பேமெண்ட் வந்து எந்த இது ஆப்ஷன் மூலமாக செலக்ட் பண்ணி செலுத்த இருக்கிறோம் அப்படின்னு கேட்குது. இதில் வந்து பே வித் யூபிஐ அப்படின்னு செலக்ட் பண்ணுங்கள். இப்போ பே நவ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வருது, அதை செலக்ட் பண்ணுங்கள். பே நவ்னு கொடுத்ததும்
டிக்கெட் ஃபேரோட யூபிஐ மூலமாக செலக்ட் பண்ணுற பணம் செலுத்த போகிறீங்களா, இல்லைனா வேலட் மூலமாக பணம் செலுத்த போகிறீங்களான்னு ஒரு ஆப்ஷன் வருது. அதில் வந்து யூபிஐ மூலமாக செலக்ட் பண்ணுங்கள். யூபிஐ செலக்ட் பண்ணதும் கீழே வந்து யூஸிங் யூபிஐ ஆப் இல்லைனா யூஸிங் யூபிஐ ஐடின்னு 2 ஆப்ஷன் இருக்குது. யூபிஐ ஐடி அப்படிங்கிறது எல்லாருமே ஞாபகத்தில் வச்சுக்கிற மாட்டீங்க. அதனால் வந்து யூஸிங் யூபிஐ ஆப்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஃபோனில் இருக்கிற என்ன யூபிஐ அப்ளிகேஷன் இருக்கோ அதெல்லாம் காட்டும். நீங்கள் எதில் இருந்து செலக்ட் பண்ண பணம் செலுத்த போகிறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து டிக்கெட் ஃபேரோட பணம் செலுத்த சொல்லுது. நம்ம வந்து இப்போ பே பண்ணலாம். பே செக்யூர்லி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து டிக்கெட்டுக்கான ஃபேர் வந்து பணம் செலுத்தியாச்சு. செலுத்தி முடிஞ்சதும் டிக்கெட் நம்பரோட மெசேஜ் வரும். இப்போ வந்து டைரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு போயிருங்க. வாட்ஸ்அப் போய்ட்டீங்கன்னா டிக்கெட் வந்து உங்களுக்கு மெசேஜில் வந்திருக்கும். அதை பார்த்தீங்க அப்படின்னா எங்கேருந்து எங்கே போகிறோம் அப்படிங்கிறதோட போட்டு கீழே கியூஆர் டீட்டெயில் இல்லை என்னைக்கு டிக்கெட் புக் பண்ணோம், டிக்கெட்டோட ஐடி அது எல்லாமே வரும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து டெஸ்டினேஷன் அறிஞர் அண்ணா ஆலந்தூர் ஸ்டேஷன் வரைக்கும் இருக்குது. இன்னொரு இதில் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த டிக்கெட்டை வந்துட்டு நீங்கள் எடுத்து உள்ளே ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ராயிட்டீங்க அப்படின்னா 2 மணி நேரத்துக்குள்ளே வெளியில் வரணும். அப்படி தான் இதில் போட்டிருக்குது. அதாவது ஒன்ஸ் என்ட்ரி இஸ் டன் பேசஞ்சர் ஷுட் எக்ஸிட் வித்தின் 120 மினிட்ஸ் ஃப்ரம் த டெஸ்டினேஷன். அதனால் நீங்கள் ஒன்ஸ் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ராயிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து 2 மணி நேரத்துக்குள்ளே உங்களோட பயணங்களை முடிச்சுட்டு வெளியில் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா வேறு டிக்கெட் எடுக்கிற மாதிரி வரும். அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த ரயில்வே எக்ஸ்பீரியன்ஸு டிக்கெட் புக் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது கேட்குறாங்க. இதில் எக்ஸலண்ட்டு, குட்டு, நீட்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறதுல நீங்கள் எது வேணுமோ அதை சொல்லிக்கோங்க. இந்த மாதிரி தான் வந்து வாட்ஸ்அப் மூலமாக ரயில்வே டிக்கெட் புக் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் தான் இருக்கும். நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து ரெகுலராக இப்போ சென்னை மெட்ரோ ரயில் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, நம்ம அதை கிளிக் பண்ணோன்னா அந்த டிக்கெட் எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி இதை வந்து சென்னை மெட்ரோ ரயில் ஸ்டேஷன் ரயில்வேயில் உள்ளே என்ட்ராகும்போது டிக்கெட்டு காமிக்கிறோம் இல்லையா, அதில் வந்து டிக்கெட்டு காமிக்கிற இடத்துல வந்து கியூஆர் ஸ்கேன் பண்ணுற ஒரு இடம் இருக்கும். அதில் இந்த கியூஆர் கோடை காமிச்சிங்கன்னா இதை ஸ்கேன் பண்ணி கேட் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு உள்ளே போயிட்டு பயணம் செஞ்சுக்கலாம். இதுதான் வந்து வாட்ஸ்அப் மூலமாக ரயில்வே டிக்கெட் புக் பண்ணுற வசதியாகும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் தேவை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.